ஆஃப்டர்நூன் அம்மா வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, சரி பார்க்கணுன்னு தோணுச்சு, அதனால வந்துட்டோம். கையோட பார்த்திங்கன்னா நைட்டே அம்மாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். பாப்பாவுக்கு லைட்டாக உடம்பு சரியில்லை, இரும்பிகிட்டே இருந்தா, அதனால் அவளுக்கு மட்டும் கற்பூரவள்ளி இலை, குப்பை மேனி, துளசி, அப்புறமா வெத்தலை இதெல்லாமே நல்லா சூடு பண்ணி அதில் வர ரசத்தை ஊற்றினோன்னா உடனே இருமல் நின்றுடும். இதை தான் சின்ன வயசுலேருந்து நான் அவளுக்கு ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நைட்டு டின்னர் எல்லாம் முடிச்சுட்டு பருப்பு தோசைக்கு ஊற வச்சுட்டு தூங்கிட்டேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் ஃபஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா பருப்பு தோசையும் வடகரியும் பண்ணியிருந்தேன். லஞ்சுக்கும் அதே தான், கொஞ்சமாக ரசம் வச்சுக்கிட்டோம், அவ்வளோதான். ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அம்மாவுக்கு மசால் வடையும் எனக்கு டீயும் வச்சு குடிச்சிட்டோம். பாப்பாவுக்கு இப்போ பாத் பவுடர் அடிக்கிறதுக்கு நான் எல்லா ஐட்டமும் காய வச்சுட்டேன். சில ஐட்டம் மட்டும் எனக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கல, இன்றைக்கி ஸ்டாக் வந்தது, அதனால் கஸ்தூரி மஞ்சளும் வெட்டி வேரும் வாங்கிட்டு வந்துட்டேன். பூலாங்கிழங்கு கிடைக்கல எனக்கு, பெங்களூரில் ரேராக தான் கிடைக்கும், நெக்ஸ்ட் வீக் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.